ரெக்கார்ட் பண்ணியா? ரெக்கார்டிங். ஹலோ லெஃப்ட்ல ஒருத்தன். எனிமீஸ் நோ புல்லட் சொல்லு. பிஸ்ட் ஃபைட். ஆள் இது வந்து ஹலோ இது வந்து ஹால்ல வைங்க, மைக் ஹால்ல வைங்க. ஹலோ நோ புல்லட் எனிமி நோ புல்லட். ஹேண்ட்ஷேக் காட்டுங்க. ஏதாச்சும் சிம்பிள் காட்டுங்க. நோ புல்லட். Oh ஐ my அம் God. பாவம். ஏதாச்சும் Please. டான்ஸ் ஆடு இருக்கா? ஏதாச்சும் ஆக்ஷனு இது செம்ம திருப்பியா? ப்ளீஸ் ஹெல்ப். நோ பாம். நோ பாம். ஏ பாவம். No, that's just a ஸ்மோக் smoke. போடுறான்டா. ஒண்ணு குடிக்கிட்டாங்கயா. Oh my God. ஹாய். செம்ம மேட்சியா? ஜோனுக்கு போடு. அங்க போய் போடுவானுங்க போடு. தேங்காய் பருப்பு தலையா எழுத்து தடா. செம்ம மேட்சியா? பட் எதுவுமே பேசலையா அவங்க? ப்ளீஸ் கிவ் மீ ஹெல்ப். ப்ளீஸ் கிவ் மீ ட்ரிங்க்ஸ். அவன் ஜோனுக்கு வெளியே நிக்கிற மாதிரி. ஐயோ, இது மாதிரி கலாச்சி பார்த்தது இல்ல. இது அப்படியே வந்து இதுல போடுங்க, டிக்டாக் யூடியூப்ல. நோ வே. நோ ஆமோ ஸ்டடி. நோ ஆமோ. No gun. நோ ஆமோ. இன்னும் அவங்க எல்லாம் போறாங்க, வெளியில போயிட்டானுங்க. போய் நிக்கிறாங்க. அப்படியே நம்ம சிக்கன் டின்னர் வச்சிடலாம். தேங்க்ஸ் டா. வெளியே போயிட்டு யூ ஆர் ரியலி வண்டர்ஃபுல் டா. யூ ஆர் பியூட்டிஃபுல் டா. கிரேட் டா. நாக் அவுட். ஒண்ணுமே தேங்க்யூ டா. என்னமோ பண்றாங்கயா. ஹலோ. Guys, tell your Hello. squad names. ஹலோ. I will join. எழுத்து இந்த கொஞ்சம் சீக்கிரம் போடு. அட தேவடியா பையா. حرام عليك. போடா. fuck you bastard. طيب كان كل اللي احنا فيها نقتله صح؟ تلاقي دوما موجي. استغفر الله. انا خلاص انا اعرف في قبلها بتروح. எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு ஏதாவது யூடியூப் வீடியோல வரும்னு நினைக்கிறேன்.